எஸ் மாஸ்டர்ஸ். இப்போ அடுத்து நம்ம பூதங்களினுடைய நிறமும் எழுத்தும் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்ப்போம். அதாவது இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொன்பார் புனல் வெண்மை பொங்கும் அனல் சிவப்பு வன்கால் கருமை வளர் வான் தூமம் என்பார் எழுத்து ல வ ர ய அ பாராதிக்கு என்றும் அழுத்தமதாய் நிற்கும் அது அப்படின்னு இங்க ஒரு செயல் கொடுத்திருக்காங்க. இங்க பொன் பார் அப்படிங்கறத இதனுடைய பதவுரை எப்படி கொடுத்திருக்காங்கன்னா, பார் பொன், அதாவது மண் அப்படிங்கிறது பொன்னிறம் உடையது. அப்ப மண் பாக்குறதுக்கு பொன்னிறம் உடையது. அதத்தான் பார் பொன், பொன் பார் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. மண் பொன்னிறம் உடையது. புனல் வெண்மை, புனல் வெண்மை, புனல் அப்படிங்கிறது நீரை குறிக்கும். அந்த நீர் வெண்ணிறம் உடையது. அப்ப அதனுடைய நிறம் என்ன? வெண்ணிறம். நீர் வெண்ணிறம் உடையது. அடுத்தது பொங்கும் அனல் சிவப்பு. அப்ப அந்த பொங்கும் அனல் அப்படிங்கிறது நமக்கு நெருப்பு அப்படின்னு தெரியும் இல்லையா? அப்ப இப்படி ஜுவாலை மேல் நோக்கிதான் அது எரியும் இல்லையா அந்த நெருப்பு. அப்ப அந்த பொங்கும் அனல் சிவப்பு அப்படிங்கும்போது ஓங்கி எழும் அந்த நெருப்பு செந்நிறம் உடையது. அப்ப அதனுடைய நிறம் என்ன சொல்றாங்க? நெருப்பு செந்நிறம் உடையது. அடுத்தது வன்கால் கருமை. அப்ப கால் அப்படிங்கிறது காற்றை குறிக்கும். இப்ப வன்கால் அப்படின்னு சொல்லும் போது வலிமை பொருந்திய காற்று கருநிறம் உடையது. ரொம்ப ஒரு சூறாவளி காற்று அதெல்லாம் வலிமை பொருந்திய காற்று இல்லையா? அது கருநிறம் உடையது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறவு வளர் வான் தூமம். வளர் வான் தூமம் அப்படின்னா பறந்து விரிந்த இந்த ஆகாயம் புகை நிறம் உடையது அப்படின்னு. இந்த ஒரு கிளவுட்ஸ் இல்லையா, புகை மாதிரி நமக்கு தெரியுது இல்லையா, அந்த புகை நிறம் உடையது. பறந்து விரிந்த ஆகாயம் புகை நிறம் உடையது என்பார். இவ்வாறு ஐம்பூதங்களின் நிறங்களை யோக காட்சியால் கண்டுணர்ந்தார் கூறுவர். அப்ப இது எல்லாமே ரிஷிகள், ஞானிகள், முனிவர்கள் இவங்க எல்லாருமே தங்களுடைய யோகத்தின் மூலம், அந்த தேர்டை மூலம், இந்த யோக காட்சியினால அவங்க கண்டுணர்ந்தாங்க. அப்படிதான் கண்டுணர்ந்துதான் இதை நமக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. என்பார். இவ்வாறு ஐம்பூதங்களின் நிறங்களை யோக காட்சியால் கண்டுணர்ந்தார் கூறுவர். பார் ஆதிக்கி மண் முதலிய இப்பூதங்களுக்கு உரிய. அதாவது என்ன சொல்றாங்க? பார் இங்க என்ன சொன்னாங்கன்னா, பொன் பார் புனல் வெண்மை பொங்கும் அனல் சிவப்பு வன்கால் கருமை வளர் வான் தூமம் என்பார். அடுத்தது எழுத்த சொல்றாங்க. ல வ ர ய அ பாராதிக்கு என்றும் அழுத்தமதாய் நிற்கும் அது. அப்ப பார் ஆதிக்கு அப்படின்னா, பார் அப்படிங்கிறது இந்த நிலம், மண், அதை குறிக்குது. சோ மண் முதலிய இப்பூதங்களுக்கு உரிய எழுத்து எது அப்படின்னா, அவைகளை உடன் நின்று தொழிற்படுத்தும் அந்த வித்து எழுத்துக்கள், அதாவது பீஜ அக்ஷரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் வித்து எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, ல வ ர ய அ ஆனா அதை சொல்றாங்க. ல வ ர ய அ முறையே ல வ ர ய ஹ எனப்படும் அந்த அந்த ஹ அப்படிங்கிற முடியுது இல்லையா, அகரம் எனப்படும் அந்த மெய் எழுத்துக்களாகும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அது அவ்வெழுத்து அப்பூதங்களில் என்றும் எப்போதும் அழுத்தமதாய் நிற்கும், அழுந்தி நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதுக்கான அந்த ஒரு பத உரை இந்த மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப இன்னைக்கு பொழிப்புரையில என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்த மண் பொன்னிறம் உடையது, இந்த நீர் வெண்ணிறம் உடையது, பொங்கி எழும் இயல்புள்ள நெருப்பு செந்நிறம் உடையது, வலிமை மிக்க காற்று கருநிறம் உடையது, எங்கும் பரவி நிற்கும் ஆகாயம் புகை நிறம் உடையது. இவ்வாறு பூதங்களின் நிறங்களை யோக காட்சியில் கண்டுணர்ந்த பெரியோர் கூறுவர். மண் முதலிய பூதங்களை உடன் நின்று செலுத்தும் மூல எழுத்துக்கள் முறையே ல வ ர ய ஹ எனப்படும் மெய்யெழுத்துக்கள் ஆகும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ இதுக்கு விளக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மூல எழுத்து வடமொழியில் பீஜ அக்ஷரம் எனப்படும். இப்ப மூல எழுத்தை தான் வடமொழியில பீஜ அக்ஷரம் அப்படின்னு அக்ஷரம் அப்படின்னு சொல்றாங்க. பீஜம் அப்படின்னாலே வித்து அப்படின்னு அர்த்தம். ஹ என்ற அந்த வித்தெழுத்து செயலில் அ என குறிக்கப்பட்டுள்ளது. இப்ப ஹ அப்படிங்கிறத அகரத்துல முடியுது இல்லையா? சோ ஹ என்ற அந்த வித்தெழுத்து செயலில் அ என குறிக்கப்பட்டுள்ளது.
எல்லா பொருட்களுக்கும் மூல ஒளிகள் உள்ளன என்று கொள்ளப்படும். இப்ப எல்லா பொருட்களுக்குமே மூல ஒளிகள் அப்படிங்கிறது இந்த லைட், அத சொல்றாங்க. இந்த சாரி, மூல ஒளிகள் அப்படிங்கிறது அந்த சவுண்ட வந்து சொல்றாங்க. அது வந்து இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவையே அவ்வளவு பொருட்களுக்கு உரிய மந்திரங்கள் அல்லது வித்து எழுத்துக்கள் என்று அவங்க வந்து சொல்றாங்க. சோ அந்த எல்லா பொருட்களுக்குமே இந்த மூல ஒளிகள் அப்படின்னு இருக்குது. அவைகள் வந்து அந்தந்த பொருளுக்கு உரிய மந்திரம் அல்லது வித்து எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அம்முறையில் இங்கு பூதங்களுக்கு உரிய வித்தெழுத்துக்கள் வந்து கூறப்பட்டுள்ளன அப்படின்னு, ஐம்பூதங்களுக்கு முன்னே அந்த வித்தெழுத்துக்கள் தான் இங்க கொடுத்திருக்காங்க. அப்ப அந்த இறைவனது சக்தியாகிய திருவருள் எதனையும் நேராக தொழிற்படுத்தாது. அப்ப அந்த இறைவனது சக்தியாகிய அந்த திருவருள் எதனையும் நேராக தொழிற்படுத்தாது. அது சுத்த மாயையை ஊடகமாகவும் நிலைக்களமாகவும் கொண்டு நின்று பிறவற்றை தொழில்படுத்தும் என்பது அறிதற்குரியது. அப்ப வந்து இறைவனுடைய அந்த சக்தி அப்படிங்கிறது, அந்த திருவருள் அப்படிங்கிறது நேரா எதையுமே தொழிற்படுத்தாது. அது வந்து எப்படி நிற்கும் அப்படின்னா, அந்த சுத்த மாயையை ஊடகமாகவும் நிலைக்களமாகவும் கொண்டு பிறவற்றை வந்து தொழிற்படுத்தும், மற்றதை வந்து தொழிற்படுத்தும் அப்படிங்கிறது அறிதற்குரியது. இந்த மூல ஒளிகள் என்பவை சுத்த மாயையில் தோன்றுவன. ஏன்னா பீஜ அக்ஷரங்கள் அல்லது மூல ஒளிகள் அல்லது இந்த வித்து எழுத்துக்கள் அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, இது எல்லாமே சுத்த மாயையிலிருந்து தோன்றியது. அதாவது இறைவன் கொடுத்தது அப்படிலாம் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த சிவனே வந்து நமக்கு வந்து கொடுத்திருக்கிறாரு. அப்ப இந்த வேதங்கள் ஆகமங்கள் இதெல்லாம் சொல்றாங்களா, அதே மாதிரி இந்த மூல ஒளிகளும் வந்து சுத்த மாயையிலிருந்து தோன்றுவன. ஏன்னா அவரு தூய்மையானவர். அப்ப இந்த மாயையில, சுத்த மாயையில தான் இருந்து அவர் வந்து எதையுமே செய்வார். மற்ற அசுத்த மாயிலேயே பிரகிருதி மாய்க்குள்ளேயே அவர் இறங்க முடியாது மாட்டார். ஏன்னா அவர் தூய்மையானவர். அப்ப அந்த மூல ஒளிகள் என்பது சுத்த மாயையில் தோன்றுவன. அவை திருவருளுக்கு ஊடகமாகவும் நிலைக்களமாகவும் அமைகின்றன. அப்போ அந்த அந்த ஒலிகள் இப்ப வந்து நிறைய மந்திரங்கள்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மந்திரங்கள் வந்து சொல்றது என்னது, அந்த திருவருளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது அதனுடைய நமக்கு ஒரு ஐதீகமாக இருக்குது. அப்போ வந்து இந்த திருவருளுக்கான இந்த ஊடகமாகவும் நிலைக்களமாகவும் இந்த மூல ஒலிகள் வந்து இருக்குது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ திருவருள் அவற்றை இடமாக கொண்டு பதிந்து நின்று அவற்றின் வழியாக ஐம்பூதங்களையும் செலுத்தும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ இந்த திருவருள் வந்து அவற்றை இடமாக கொண்டு, இந்த மூல ஒலிகள் இருக்கு இல்லையா, அதை இடமாக கொண்டு பதிந்து நின்று அவற்றின் வழியாக இந்த ஐம்பூதங்களையும் அது செலுத்தும். அது பற்றியே மூல ஒலிகள் பூதங்களை உடன் நின்று செலுத்தும் என்று கூறப்பட்டது அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. அப்ப அதனால இது வந்து ரொம்ப முக்கியமானது ஒரு விஷயமா சொல்றாங்க. அதாவது இறைவனது சக்தியாகிய அந்த திருவருள் எதனையும் நேராக தொழிற்படுத்தாது. அது சுத்த மாயையை ஊடகமாகவும் நிலைக்களமாகவும் கொண்டு நின்று பிறவற்றை தொழிற்படுத்தும் என்பது அறிதற்கு உரியது. அப்ப இந்த மூல ஒளிகள் இருக்கு இல்லையா, இது வந்து சுத்த மாயையிலிருந்து தோன்றியவை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப அவை வந்து இந்த திருவருளை அடைவதற்கு ஒரு ஊடகமாகவும் நிலைக்களமாகவும் நமக்கு அமைகிறது. அப்ப இந்த திருவருள் வந்து அவற்றை வந்து இடமாக கொண்டு பதிந்து நின்று அவற்றின் வழியாக இந்த ஐம்பூதங்களையும் அது செலுத்தும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ அது பற்றியே இந்த மூல ஒளிகள் பூதங்களை உடன் நின்று செலுத்தும் என்று இங்கு கூறப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இதுதான் வந்து நம்ம இந்த பூதங்களுடைய நிறமும் எழுத்தும் அப்படிங்கிற அந்த ஒரு தலைப்பின் கீழே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பூதங்களினுடைய அடையாளம் பற்றி அடுத்து சொல்றாங்க. இந்த பூதங்களினுடைய அடையாளம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதுக்கு வந்து ஒரு பாட்டு வந்து இங்க கொடுத்திருக்காங்க. புரி குலிசம் கோகனதம் கொள் சுவத்தி குன்றா அறுபுள்ளி ஆரமுத விந்து பிரிவின்றி மண் புனல் தீக்கால் வானம் மண்ணும் அடைவே என்று ஒன் புதல்வா ஆகமம் ஓதும் ஆகமம் ஒன் புதல்வா ஆகமம் ஓதும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இப்ப இதுவரை நம்ம வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பூதங்களுடைய வடிவு எப்படி இருந்தது, அதனுடைய நிறம் எழுத்து எப்படி இருந்தது, இது எல்லாமே வந்து நமக்கு ஆகமங்கள்ல கூறப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ரிஷிகள் ஞானிகள் முனிவர்கள் இவங்க எல்லாருமே தங்களுடைய யோக காட்சியில கண்டுதான் இது எல்லாமே நமக்கும் கொடுத்துருக்காங்க. அதையும் இங்க வந்து நம்ம சொல்லிக்கணும். அப்புறம் இங்க இதனுடைய இந்த இப்ப பூதங்களுடைய அடையாளமாக என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஒன் புதல்வா அப்படின்னு சொல்லும்போது சிறந்த மாணாக்கனை, குறி அடையாளமாக, குலிசம் அப்படின்னா வஜ்ராயுதம் இருக்கு இல்லையா, வஜ்ராயுதம் தான் குலிசம். குலிசம் அப்படிங்கிறது இந்த வஜ்ராயுதத்தையும், கோகனதம் தாமரையையும்,
கொள் சுவத்தி பொருந்திய ஸ்வஸ்திக், இப்ப ஸ்வஸ்திக்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஸ்வஸ்திக் போடுவாங்களே, அந்த அந்த ஸ்வஸ்திக்கையும் குன்றா அறுபுள்ளி குறையாத இந்த 6 புள்ளியையும் ஆறு அமுத விந்து அமுத துளியையும் அடைவே முறையே மண் புனல் தீக்கால் மண்ணும் நீரும் தீயும் காற்றும் வானும் ஆகிய ஐம்பூதங்களும் பிரிவின்றி நீங்காமற் கொண்டு மண்ணும் என்று நிலைபெறும் என ஆகமம் சிவாகமங்கள் ஓதும் கூறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப இங்க 5 விதமான அடையாளங்களை நமக்கு வந்து சொல்றாங்க. வஜ்ராயுதம், தாமரை, அந்த ஸ்வஸ்திக்கு, அப்புறம் 6 புள்ளிகள், அப்புறம் அமுத துளி, இந்த 5 விஷயத்த அவங்க சொல்றாங்க. இது ஐம்பூதங்களினுடைய அடையாளங்களாக இங்க வந்து சொல்லப்படுது. அப்ப இது என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். முதலில் அடையாளங்களை ஒரு வரிசையில் நிறுத்தி 3ஆம் அடியில் அவ்வடையாளங்களை கொண்டுள்ள அந்த பூதங்களை அதே வரிசையில் முறையே நிறுத்தியுள்ள அந்த பான்மையை வந்து இது நமக்கு காட்டுது. எனவே இந்த மண்ணிற்கு வச்சிரப்படையும், நீருக்கு தாமரையும், தீக்கு ஸ்வத்திகமும், அதாவது ஸ்வஸ்திக் அப்படின்னு சொல்லுவோம்டா, அதான் நீரு தீக்கு ஸ்வத்திகமும், காற்றுக்கு அறுபுள்ளியும், வானுக்கு அமுத துளியும் அடையாளங்களாம் என்பது விளங்கும். அப்ப ஸ்வத்திகம் என்பது இப்ப நம்ம ஸ்வஸ்திக்னு போடுவோம் இல்லையா, அந்த வடிவத்தை அவங்க போட்டு காமிச்சிருக்காங்க. சோ இதனை தமிழில் இருதலை மேலி அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களாம். தமிழில் வந்து இருதலை மேலி அப்படின்னு வந்து அதை சொல்லியிருக்காங்க. சோ அப்ப இங்க வந்து அடையாளங்களை வந்து காட்டுறாங்க. இப்ப வந்து மண்ணிற்கு வஜ்ராயுதம், அதாவது வச்சிரப்படையும், அந்த நீருக்கு தாமரையையும், தீக்கு ஸ்வத்திகத்தையும், அதே மாதிரி காற்றுக்கு அறுபுள்ளியையும், வானுக்கு அமுத துளியையும் அவங்க வந்து அடையாளம் அப்படின்னு சொல்லி நமக்கு காட்டியிருக்காங்க. சரி, இப்ப வந்து நன்மானாக்கனே பொழிப்புரை என்ன சொல்றாங்கன்னா, நன்மானாக்கனே மண்ணை குறிக்கும் அடையாளம் வஜ்ராயுதம், நீருக்கு அடையாளம் தாமரை பூ, நெருப்புக்கு அடையாளம் ஸ்வத்திகம், காற்றுக்கு அடையாளம் 6 புள்ளி, வானுக்கு அடையாளம் அமுத துளி, இவ்வாறு சிவாகமம் கூறும் அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க. அப்ப அந்த சிவாகமங்கள்ல இது எல்லாமே ஐம்பூதங்களினுடைய வடிவாகட்டும் அல்லது அதனுடைய அந்த அடையாளமாகட்டும், அதனுடைய மூல அந்த வித்துக்கள் ஆகிய அந்த எழுத்துக்கள், அதனுடைய நிறம், இது எல்லாமே ஆகமங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. சரி, அடுத்து என்ன சொல்றாங்க, அதாவது அதி தெய்வங்களை பற்றியும் அவர்களுடைய தொழில்களை பற்றியும் அடுத்து வந்து அவங்க சொல்றாங்க. இதை நம்ம வந்து அடுத்த கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே மாஸ்டர்ஸ், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தேங்க்யூ மாஸ்டர்ஸ்.